வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி நம்ம ரவா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். 1 கப் ரவா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக திராட்சை, முந்திரி, 4 ஸ்பூன் நெய், 1/4 டீஸ்பூன் ஃபுட் கலர், 3/4 கப் சுகர், 3 ஏலக்காய் இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் சேர்த்துட்டு அதில் முந்திரி, திராட்சையை வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறினதும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ரவாவை சேர்த்து வறுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு நம்ம இப்போது அதை எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே பேன்லேயே 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி கொதிக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரவாவை சேர்த்துக்கோங்க. இப்போது ரவா வெந்திருக்கு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டி கட்டியாக போயிடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்ததும் இப்போது நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போது கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சதுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.